ஹாய் ஹலோ வணக்கம், திஸ் இஸ் ஸ்வேதா. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா கோயம்புத்தூரில் இருக்கிற செண்பகம் ஃபுட் ஃபேக்ட்ரிக்கு தான் வந்திருக்கோம். அவங்க கையாலேயே முறுக்கு செய்கிறாங்க. இந்த காலத்தில் கை முறுக்குங்கிறதெல்லாம் பார்க்குறதே ரொம்ப குறைச்சலாக இருக்குது. அதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க இந்த வீடியோவில். In Senbagam food factory that we are going to ask some questions to her. She will answer that. நீங்க எத்தனை வருஷமா இங்க செஞ்சிட்டு இருக்கீங்க? 10 வருஷமா செஞ்சிட்டு இருக்கோம். 10 வருஷமா செஞ்சிட்டு. என்னென்ன மாதிரி முறுக்கெல்லாம் இருக்கு? கை முறுக்கு, கை முறுக்கு, தட்டை முறுக்கு, புடி முறுக்கு, மிளகு தட்டை எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். டேஸ்ட்லாம் சூப்பரா இருக்கு. நல்லா கை முறுக்கு சாப்பிட்டு பாருங்க. செம்மையா இருக்கு. சரிங்க. வாயில வச்சாலே கரையுது. ஆமாம், நல்லா இருக்கும். அதெல்லாம் சின்ன பிள்ளைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நல்லா சாப்பிடலாம். எள்ளு ஓமா டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் எவ்வளோ இடத்துல முறுக்கு சாப்பிட்ருக்கேன். ஆமாம், கை முறுக்குனாலே தனி ஃபேமஸ் தான். அதுவே அதான் அது இப்போ கிடைக்கவே மாட்டேங்குது. ஆமாங்க. She told that they are doing very hygienic and very neat, clean. That even I have tasted some murukku and pepper murukku is too awesome. And then hand murukku, it's really yummy because nowadays nobody is preparing hand murukku. Most of them are preparing in machine murukku தான் we are nowadays eating. So it's very really, I am telling, it's really awesome that when you are coming Coimbatore, that you come and visit here and you can buy Swiggy, Zomato, Amazon and then South Indian stores. I have given the contact details in the description box. So taste it and enjoy it. So don't miss it. Bye bye.